கைஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு போகிறோன்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து என்ன ஒரு சொதப்பல் வந்து பார்த்தீங்கன்னா சொதப்பல் இல்லை, ட்ரிப்பு கன்ஃபார்ம் தான். ஸோ மழை வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணிட்டோம். ஸோ அவனும் வரேன்னு சொன்னான், அப்படியே அவனும் கூட்டிகிட்டு போயிட்டோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பார்ட்னர் தான் இருக்கான். ஸோ பார்ட்னர்னா பாய் ஃப்ரெண்டு தான். அவங்ககிட்டயே கடலில் போட்டிருக்கான், யார்கிட்டையும் தெரியல. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ட்ரிப்பு போக போகிறோம். அதாவது எங்கே போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதாவது கொல்லி ஹில்ஸாக போக போகிறோம். கொல்லி ஹில்ஸுக்கு எதுக்காக போக போகிறோம் பார்த்தீங்கன்னா யாருக்கும் சூழ்நிலை வைக்க போகிறதில்ல. ஸோ சுற்றி பார்க்கலான்னு போக போகிறோம். ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட பார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக பண்ணின்னு இருக்கான். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் போக போகிறோம். ஸோ ஒரு வண்டியில் பார்த்தீங்கன்னா 2 பேர், இன்னொரு வண்டியில் 2 பேர் போக போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் தெரியல. பாய்.